சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏற்க பணிந்து. இருமலு ரோக என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். இருமலு ரோக முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீர் இழிவு விடாத தலைவலி சோகை எழுகளமாலை இவையோடே. இருமல் எனப்படும் ரோகம் நோய், முயலகன் எனப்படும் வலிப்பு நோய், முசல் வலிப்பு, காக்கை வலி எனவும் வழங்கும் நோய், வாத நோய் வாயு சம்பந்தமான நோய்கள், எரியும் குணம் கொண்ட மூக்கு நோய், விஷ நோய்கள், நீர் நிரம்பப் போகும் நோய் டயபெட்டிஸ், நீங்காத தலைவலி, சோகை இரத்தக் குறைவால் முகம் வெளுத்து ஊதுமாறு செய்யும் நோய் வகை, கிளைத்து புறப்படும் கண்டமாலை, கழுத்தை சுற்றி உண்டாகும் புண்கட்டி இவைகளும் பின்னும் பெருவயிறு, ஈழை, எரிகுலை, சூலை, பெருவலி வேறும் உள நோய்கள். பெருத்த வயிறு மகோதரம் என்னும் நோய், ஈழை கோழை இழுப்பு, எரிகின்ற குலை நோய் மார்பு எரிச்சல், சூலை வயிற்று உழைவு நோய், குமரகண்ட வலி ஆகிய பெரிய வலி நோய்கள் பின்னும் உள்ள வேறு பல நோய்களும் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உணதாள்கள் அருள்வாயே. பிறவிகள் தோறும் என்னை பிடித்து வருத்தாத வண்ணம், எந்த பிறவியிலும் என்னை பீடியாத வண்ணம் உன்னுடைய திருத்தாள்களை உதவி அருளுக. வரும் 1 கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி. வந்த 1 கோடிக்கணக்கான அசுரர்களின் காலாட்படை சேனை இறந்து படவும் அநேக வீர கீத பாட்டுக்களை பாடிக்கொண்டு வரும் 1 கால வைரவர் ஆட வடிசுடர் வேலை விடுவோனே. வந்த நிகரற்ற கால பைரவர் போர்க்களத்திலே நடிக்கவும் உனது கூறிய ஒளிவீசும் வேலாயுதத்தை செலுத்தினவனே. தருநிழல் மீதில் உரை முகில் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா. கற்பக விருட்சங்களின் நிழலில் உரைகின்ற மேகவாகனாம் இந்திரன் வளர்த்த அழகிய மாது தேவசேனியின் மணவாளனே. ஜலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. கடல் நீரால் சூழப்பட்ட இந்த பூமியின் மத்தியில் நடு இடத்தில் சிறப்புற்று ஓங்கும் தணிகமலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே. பிறவிகள் தோறும் பல நோய்களும் என்னை பீடித்து வருத்தாத வண்ணம் உன்னுடைய திருத்தாள்களை உதவி அருளுக. இந்த திருப்புகழ் நோய் தீர்க்கும் திருமந்திர திருப்பதிகம் என்று ஆன்றோர் அனுபவ ஞானத்தால் கூறுவார்கள். நித்திய பாராயணத்திற்கு உரியதாகும். இருமலரோக முயலகன் வாத மெரி குணநாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகள மாலை இவையோடே. பெருவயிரீழை எரிகுலை சூலை பெருவலி வேறு முள நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாத வடியுளதாள்கள் அருள்வாயே. வரும் 1 கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வரும் 1 கால வைரவராட மடி சுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரை முகிலூதி தரு திருமாதின் மண